கிட்ஸ்க்கு அடிக்கடி கோல்ட் அண்ட் காஃப் பிடிக்குது, என்ன காஃப் சிரப் போட்டாலுமே வந்து சரியாக மாட்டேங்குதுன்னா இந்த ஒரு டிப் ஃபாலோ பண்ணுங்க. ஆஸ் பர் ரிசர்ச் ஸ்டடிஸ் ஆனியன்ஸ்ல வந்து நேச்சுரலாகவே வந்து ஆன்டிபயோட்டிக் அண்ட் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி எஃபெக்ட் இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. நார்மலாக டாக்டர்ஸ் கிட்ட போனோம்னா கோல்ட் அண்ட் காஃப்க்கு வந்து ஒரு ஆன்டிபயோட்டிக் அமாக்சிலின் ஏதாவது ஆன்டிபயோட்டிக்கும் ஒரு பெயின் கில்லர் பேரஸ்டமால் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி கொடுப்பாங்க. அது நேச்சுரலாகவே ஆனியன்ஸ்ல இருக்குன்னும் போது அதை நம்ம எப்படி யூஸ் பண்றது அப்படின்னா, கிட்ஸ்க்கு வந்து சாக்ஸ் யூஸ் பண்றாங்க இல்லையா, கால் பாதத்தில் வந்து ஆனியன்ஸ் ஃபேஸ் பண்ற மாதிரி இருக்கணும். ஒரு சாக்ஸ்குள்ள ஆனியன்ஸ் போட்டுட்டு அதை வந்து சாக்ஸ் மாதிரி போட்டு விட்டுருங்க. அவங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக வந்து காஃப் வந்து க்யூர் ஆகிடும். அலாங் வித் நல்லா தூங்குவாங்க, ஸ்லீப்பும் வந்து டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. கிட்ஸ் மட்டும்தான் இதை பண்ணணுமா, ட்ரை பண்ணணுமானா அடல்ட்ஸ்க்கும் வந்து இது யூஸ் பண்ணலாம். அலாங் வித் லங்ஸில் நெஞ்சு சளி அதிகமாக இருக்கிறவங்களுக்கும் வந்து ஒரு டவல் ஆனியன்ஸ் கட் பண்ணி போட்டுட்டு அதை வந்து வார்ம் கம்ப்ரெஷன் வந்து கொடுங்க செஸ்ட் மேலே. ஸோ தட் வந்து லங்ஸில் இருக்க மியூக்கஸ் எல்லாமே வந்து எக்ஸ்பெல் ஆகிடும். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஃபாலோ ஃபார் மோர். தேங்க்யூ.